ராஜ் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நாம் ஆசனாஸ் அண்ட் முத்ராஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி குரட்டை பழக்கத்திலிருந்து நம்மளை விடுவிக்கிறதுக்கும் நம்ம உடலில் 72,000 விதமான நாடிகள் ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த நாடிகளோட ஓட்டத்தை எல்லாத்தையுமே சீராக்கிறதுக்கும் நாம் பயிற்சி செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான முதிரை பற்றி பார்க்கலாம். இந்த முதிரைக்கு ஆதி முதிரை அப்படின்னு பெயர். நாம் நம்மளோட அம்மாவோட வயிற்றில் குழந்தையாக இருக்கும்போதுலேருந்தே இந்த முதிரையை பயிற்சி செஞ்சுட்டு தான் இருப்போம். ஒரு குழந்தை அழகாக அதோட கட்டை விரலை உள் பக்கமாக மடித்து இந்த மாதிரி கைகள் இரண்டையும் முன் பக்கமாக இணைச்சி கால்களையும் மடித்து தான் அம்மாவோட வயிற்றுக்குள்ளே இருக்கும். ஆதியில் இருந்தே நம்ம இந்த முதிரையை பயிற்சி செய்கிறதுனால இதுக்கு பேர் ஆதி முதிரை. இப்போ இந்த முதிரையை எப்படி பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளோட கட்டை விரலோட நுனிப்பகுதி, 2 கட்டை விரலோட நுனிப்பகுதியுமே அந்தந்த சுண்டு விரலோட அடி பாகத்தில் இந்த ஒரு மேடு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இந்த மாதிரி தொட்டுக்கணும். அதற்கப்புறமா இந்த கைகள் ரெண்டையும் முட்டி மேலே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஆதி முதிரையை நாம் நிறுத்தியும் செய்யணும். அதற்கு முன்னாடி சில மூமெண்ட்ஸும் இதில் பண்ணணும். எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா மூச்சு இழுத்து அதே சமயத்தில் இந்த 4 விரல்களையும் மெதுவாக மடிக்கணும். அதுக்கப்புறமா மூச்சு விடும் பொழுது மெதுவாக இந்த 4 விரல்களையுமே விடணும், நீட்டணும். மூச்சு வாங்கும் பொழுது மெதுவாக இந்த 4 விரல்களையும் மடிங்க. கட்டை விரலில் ஒரு லேசான அழுத்தத்தை உண்டு பண்ணுங்க. மூச்சு விடும் பொழுது மெதுவாக இந்த விரல்களை நீட்டுங்க. 5லிருந்து 10 தடவை மட்டும் இந்த மாதிரி நல்லா ஆழமாக உள் சுவாசம் அப்புறம் வெளி சுவாசம்லாம் செஞ்சுட்டு அதற்கப்புறமா இந்த 4 விரல்களையும் கட்டை விரல் மேலே வச்சு இந்த மாதிரி அழுத்தி இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். பிடிச்சி சுவாசத்தின் மீது மட்டும் ரொம்ப டீப்பாக கவனம் வைக்கணும். ரொம்ப அழுத்தம் வேண்டாம். நிதானமாக நீங்கள் ஒரு 5 நிமிடங்கள் மட்டும் இந்த முதிரையை பயிற்சி செஞ்சாலே போதுமானது. இந்த மாதிரி 4 விரல்களையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு கண்களையும் மூடி உங்கள் முதிரை மேலே கவனம் வச்சுட்டு அதே சமயத்தில் சுவாசத்து மேலேயும் கவனம் வச்சுட்டு இந்த முதிரையை ஒரு 5 நிமிடங்கள் வரைக்கும் ஆரம்பத்தில் செய்யுங்க. நம்ம உடலில் 72,000 விதமான நாடிகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த 72,000 நாடிகளுமே எந்த விதமான அடைப்புகளும் இல்லாமல் ரொம்ப சீராக இயங்கிறதுக்கு இந்த முதிரை அவ்வளவு உதவி செய்யும். நாம் சுவாசத்தில் நிறையா கவனம் செலுத்தி நம்மளோட மொத்த கவனத்தையுமே நம்மளோட சுவாசத்தை விரிவுபடுத்துறத கவனம் செலுத்துறதுனால நிம்மதியான உறக்கம் வரும். தூங்கும் பொழுது குரட்டை வருது அப்படின்னா அவங்களுமே இந்த முதிரையை தினசரி பயிற்சி செய்கிறது ரொம்ப நல்லது. தினசரி ஒரு 5 நிமிடங்கள் 4 வேளை இந்த முதிரையை பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னாலே ரொம்ப அற்புதமான பலன்கள் எல்லாத்தையுமே பெற முடியும். ஒரு நாளைக்கு 20 நிமிடங்களே போதுமானது தான். உங்களுக்கு அந்த பிரச்சனையை தீர்ற வரைக்குமே தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே இருக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை தரும். மன அழுத்தத்தை குறைக்கும், உடலில் சுறுசுறுப்பை அதிகரிக்கும். கொஞ்ச நேரத்திலேயே இந்த முதிரை செஞ்ச பலனை உங்களால் பெற முடியும். இன்றைக்கி நம்ம ஆதி முதிரை அப்படின்னா என்ன, அதனால் கிடைக்கிற பலன்கள் என்னென்ன அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையுமே பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு ஆசனாஸ் அண்ட் முத்ராஸோட உங்களை நான் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.